ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு கோலம்லாம் போட்டாச்சு. இன்றைக்கி லஞ்ச் வந்து நம்ம வீட்டில் மோர் குழம்பு தான். ஸோ சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக வந்தது. ஸோ அதுக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம ஒரு காலையில் வந்து அரிசி பருப்பு ஊற போட்டு அரைச்சா போதும். ஸோ இன்றைக்கி உளுந்து போண்டா தான் சைட் டிஷ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு உளுந்துலாம் ஊற போட்டாச்சு. தாளிப்பு ரெடி பண்ணி அதில் தாளித்து போட்டுடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம், மோர் திறஞ்சிடும். கொஞ்சம் நேரம் சூடான நேரத்துலாம். ஸோ உளுந்த மாவு ரெடி பண்ணி வச்சு உளுந்த வடையை போட்டுடலாமா. கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு போட்டால் ரொம்ப கருகாமல் இருக்கும். நல்லா எண்ணெய் சூடான பிறகு போடலாம். ஸோ உளுந்து போண்டா ரெடி பண்ணியாச்சு. லஞ்ச் 2 பேருக்கும் பேக் பண்ணியாச்சு. ஸோ ஆஃபீஸ் போயிட்டு வந்து நைட்டு ஈவினிங் சாமிக்கு படைக்கிறதுக்கு கூழ் ரெடி பண்ணிவிட்டு சாம்பிராணி போடுறதுக்காக சிரட்டையை நல்லா எரித்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு சாமி கும்பிட்டு வச்சு ஓகே பாய்.